Hi friends, welcome to Kite Home. சென்னையில வந்து கைட் ஃபெஸ்டிவல் நடக்குது. இது ரெண்டாவது வருஷம் நடத்துறாங்க. லாஸ்ட் இயர் ஆகஸ்ட் 2022 நடத்துனாங்க. நாங்க போயிருந்தோம். ரொம்ப சூப்பரா இருந்து. ஆனா என்னன்னா எங்களுக்கு அது டிக்கெட் எப்படி புக் பண்ணனும் என்னன்னு தெரியல. அதனால உள்ள போய் பார்க்க முடியல. ரெண்டாவது நாள் தான் போனோம். இந்த வாட்டி வந்து ஃபர்ஸ்ட் டே டிக்கெட் எல்லாம் புக் பண்ணிக்கிட்டு பக்காவா போலான் இருக்கோம். அதை பத்தி வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். டிக்கெட் எப்படி புக் பண்ணணும், நம்ம எந்த மாதிரி எடுக்கணும் எல்லாம் பார்த்துடலாம் வாங்க. கூகுளில் போயிட்டு TNIKF டைப் பண்ணி என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணிங்கன்னா தமிழ்நாடு இன்டர்நேஷ்னல் கைட் ஃபெஸ்டிவல் 12 to 15 ஆகஸ்ட் 2023 வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். வெப்சைட் ஓப்பன் ஆயிடுச்சு. இது வந்து செகண்ட் டைம் நடத்துகிறாங்க. லாஸ்ட் இயரும் நடத்துனாங்க. 2022லேயும் நடந்து இப்போவும் நடத்துகிறாங்க. இந்த வாட்டி வந்து 4 நாள் நடத்துகிறாங்க. 12 to 15 ஆகஸ்ட். இதோட லொக்கேஷன் வந்து TTDC ஓஷன் வியூ, மகாபலிபுரம் போகிற வழியில் ECR ரோடு கிட்ட இருக்குது. கொஞ்சம் கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா எப்படி டிக்கெட் எடுக்கணும் என்னன்ட்டு வந்துடும். 4 days என்னென்ன ஷோ இருக்குது எல்லாமே டீட்டெயில் போட்டிருக்காங்க. இந்த 4 நாளும் கைட் ஷோ, மியூசிக், ஃபுட் ஸ்டால், கிட்ஸுக்கு கேம்ஸ் இருக்கும். 12th ஆகஸ்ட் மியூசிக் ஷோ வந்து DJ பிளாக் பண்ணுறாங்க. 13 ஆகஸ்ட் வந்து மியூசிக் ஷோ வந்து பிரேம்ஜி பேண்ட் நடத்துகிறாங்க. 14th ஆகஸ்ட் வந்து மியூசிக் ஷோ வந்து மொட்டை மாடி மியூசிக் ஷோ. 15th ஆகஸ்ட் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பெஷல் ஷோஸ் நடக்குது. இப்போ டிக்கெட் புக் பண்ணலாம். புக் நவ் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதில் எந்த டேட்டுக்கு போகணுமோ அதில் போயிட்டு பை நவ் கிளிக் பண்ணுங்கள். இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். டேட் ஒர்க்காக செக் பண்ணிக்கிடுங்க. 150லேருந்தே டிக்கெட் ஸ்டார்ட் ஆகுது. அன்னைக்குள்ள ப்ரோக்ராம் லிஸ்டெல்லாம் கொடுத்துருக்காங்க, என்னென்ன ப்ரோக்ராம் நடக்கும் எல்லாம். இந்த தீம் வந்து அக்வாரியம் இன் த ஸ்கை. அடுத்தது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பார்க்கலாம். இந்த ஈவெண்ட் வந்து எல்லாருமே போய் பார்க்கலாம். 12 வயசுக்கு மேலே டிக்கெட் எடுக்கணும். நார்மல் டிக்கெட் வந்து 150 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து சீட்டு வேணும் அப்படிங்கன்னா சில்வர் அண்ட் கோல்டு இருக்குது, அதுக்கு தனி சார்ஜஸ், அதுவும் பார்க்கலாம் டீட்டெயிலு. இது வந்து மதியம் 2 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. 9:30 PM வரை நடக்குது. நம்ம பேமெண்ட் பண்ணுறதுக்கு பை நவ் கிளிக் பண்ணுங்கள். இப்படி பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து டிக்கெட் டைப்ஸ் கொடுத்துட்றாங்க. நம்மளுக்கு என்ன டிக்கெட் வேணுமோ அதை நம்ம சூஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நார்மல் டிக்கெட்டு, சில்வரு, கோல்டு அந்த மாதிரி இருக்குது. நம்மளுக்கு எத்தனை டிக்கெட் வேணும்னு செலக்ட் பண்ணிக்கிட்டு பை கிளிக் பண்ணுங்கள். இப்படி பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதில் மெயில் ஐடி கொடுத்துட்டு நம்ம டிக்கெட் புக் பண்ணிக்கிடணும். செகண்ட் தமிழ்நாடு இன்டர்நேஷ்னல் கைட் ஃபெஸ்டிவலில் 8 நாடுகள் கலந்துக்கிடுறாங்க. இங்கே குழந்தைங்களுக்கும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.